நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸாக வந்துட்டுருக்கோம் இந்த காம்படிஷன்ஸ்க்கு. இவங்க எக்ஸ்ட்ரா ஜீனியஸ் அவங்க ஆர்கனைஸ் பண்ணுற காம்படிஷன்ஸ் இயர்லி மிஸ் பண்ணாமல் வருவோம். நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க. நாங்கள் எந்த இயரும் மிஸ் பண்ண மாட்டோம். இயர்லி வந்துடுவோம். we are very happy to come here. ஆர்கனைசிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வாட்டி மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் ஷெட்யூல் போட்டிருக்காங்க. பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. everything is going on very well. Thank you. My name is Lakshman. I am coming from Kerala, and every year we come with our children. பசங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க இந்த செஷன் வந்துட்டு. இந்த தடவை நான் ஸ்டூடெண்ட்ஸோடு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் இயர் இதோட ஜாஸ்தி ஸ்டூடெண்ட்ஸோடு வர்றதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் பூஸ்டர் மாதிரி இருக்குது. எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. அண்ட் தேங்க்ஸ் டு மிஸ்டர் அழகப்பன் அண்ட் டீம் ஃபார் மேக்கிங் திஸ் ஈவெண்ட் ஸோ வண்டர்ஃபுல்.